ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் பிரேம் டிவி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான பிரியாணி டேஸ்ட்லேயே வரக்கூடிய நம்ம வெஜிடபிள் தம் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதல்ல சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். அந்த தண்ணியை சூடு பண்ண வச்சுட்டு அதில் 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக உப்பு, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியை கொதிக்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரி கொதிக்க வச்சு நம்ம அரிசியை போட்டு அந்த அரிசி ஒரு 80% மட்டும் வெந்தால் போதும். அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த எண்ணெய் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னும்போது நம்மளுக்கு சாதம் உதிரி உதிரியாக வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக பலன்னு வரதுக்காக தான் இந்த எண்ணெயை நம்ம சேர்க்குறோம். ஸோ தண்ணி ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸும் எடுத்துக்கலாம், இல்லைனா சாதாரணமான சாப்பாட்டு அரிசியும் சேர்த்துக்கலாம். எல்லாமே சூப்பரான டேஸ்ட்டில் சாப்பாடு வரும். ஸோ அரிசியை சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாப்பாடு ஒரு 80% வெந்து வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், சாப்பாடு ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இந்த சாப்பாடு தண்ணியிலேருந்து வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். நல்லா சூடானதும் அதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துப்போம். இது கூடவே ஒரு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஸோ நெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு, சீரகம், பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் எண்ணெயில் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஆஸ் யூஷுவலாக சொல்கிறது போல தான் எந்த பிரியாணியாக இருந்தாலுமே வெங்காயம் நல்லா வதங்கணும். ஸோ வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணியோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் புதினா இலைகளையும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். ஸோ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம் இந்த மாதிரி. ஸோ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுமே நான் ஒரு 2 தக்காளி எடுத்து அதை மீடியம் சைஸில் துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு பேஸ்ட் ஆகணும். அதனால் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. அடுத்து நம்ம மசாலா எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சாதத்துலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறதால பார்த்து சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாய் சேர்க்கல இன்றைக்கி, அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பச்சை மிளகாய் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்திங்கன்னா மிளகாய் தூள் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மசாலாவையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலாவை சேர்த்துக்கலாம். கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலாவையும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எல்லாமே ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இந்த காய் மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட காலிஃப்ளவரு இந்த மாதிரி காய், பன்னீர் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் பச்சை பட்டாணியை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான காய் கிடைச்சா அதையும் நம்ம கொட்டையும் சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மசாலா கூட இந்த காய்கறிகள் நல்லா கலக்கட்டும். ஸோ காய்கறிகள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு இப்போ இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ இந்த தயிர் காய் கூட சேர்ந்து நல்லா ஒரு காயிலிருந்து தண்ணியெல்லாம் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெயிட் பண்ணலாம்.
இருக்கட்டும் கொஞ்ச நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா காயிலிருந்து ஓரளவுக்கு கொஞ்சமாக தண்ணி வந்திருக்கு. ஸோ இப்போ ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காய் மட்டும் ஓரளவுக்கு நல்லா வெந்து வர அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் ரொம்பலாம் வந்து தண்ணி சேர்க்காதீங்க. சும்மா ஒரு டம்ளர் 100 ml தண்ணி சேர்த்திங்கனாவே வந்து போதுமானது தான். இந்த காயெல்லாம் வெந்து வர அளவுக்கு மட்டும் நம்மளுக்கு தண்ணி போதும். ஸோ இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதோட லிட்டு போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா காயெல்லாம் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. காய்கறிகள்லாம் வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. அந்த தண்ணியும் வந்து நல்லா இழுத்துக்குச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா ஒரு பாத்திரத்தில் ஒரு பாதி அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம தம் போட போகிறோம் இல்லையா, அதுக்காக தான். ஸோ பாதி காய்கறிகளை எடுத்து வச்சுட்டு மீதியை வந்து ஃபஸ்ட் லேயராக நம்ம வந்து இதே மாதிரி போட்டுருவோம். ஸோ அடுப்பை வந்து தம் போடும்போது சிம்மில் வச்சுருங்க. ஸோ ஃபஸ்ட் லேயர் வந்து நம்ம வச்சுட்டு அடுத்து நம்ம சாதம் வச்சுக்கலாம். ஸோ சாதம் வந்து வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்ச காய்கறிகள் எல்லாமே போட போகிறோம். நீங்கள் வேணும்னா 2 லேயராக கூட போடலாம். இதில் வந்து ஆனியன்லாம் வறுத்து போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வறுத்த ஆனியன்ஸ் எதுவுமே வந்து போடல. அடுத்து வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ எடுத்து ஊற வச்சுருக்கேன் தண்ணியில். அந்த தண்ணியை வந்து இதில் சேர்க்க போகிறோம். ஸோ சாப்பாட்டுக்கு வந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும், அதுக்காக தான். ஸோ அந்த தண்ணி இந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து முடித்ததும் அடுத்து வந்து கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளையும் புதினா இலைகளையும் நறுக்கி வச்சுருக்கேன். அந்த இலைகளையும் நம்ம மேலே வச்சிடலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த காய்கறிகளை வந்து மேலே வச்சுட்டு அதை வந்து ஃபுல்லாக ஈவனாக வந்து பரப்பி விட்டுடலாம். காய்கறிகளை இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். கூடவே வந்து அந்த சேஃப்ரான் தண்ணி மீதி இருக்கும் இல்லையா, அதையும் வந்து இதுக்கு மேலே ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து கேஸை நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சாப்பாடு வந்து சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான். இதை ஒரு டைம் வந்து சும்மா ஜென்டலாக வந்து கலந்து விட்டனாவே நம்மளுக்கு சூப்பரான வெஜிடபிள் தம் பிரியாணி கிடைக்கும். உங்களுக்கு நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி தம் பிரியாணி செஞ்சு பாருங்கள். பிரியாணி டேஸ்ட்டு, அந்த பிரியாணி சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் வந்து இந்த சாப்பாடு இருக்கும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிடும்போது செம்ம அட்டகாசமாக செம்ம தூளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அறுசுவையும் உங்கள் நாவில் மலரட்டும். நன்றி, வணக்கம்.